ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி மூலிகை குழம்பு பண்ணுறேன். அதுக்கு தேவையான பொருள் வெந்தயம், சோம்பு, தனியா, சுக்கு, கடுக்காய், தாண்டிக்காய், லவங்கப்பட்டை, பட்டை, எள்ளு. இது எல்லாத்தையும் நம்ம வறுக்க வேண்டாம். அப்படியே மிக்ஸி ஜாரில் உங்களுக்கு 3 பேர் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. எல்லாத்துலேயும் 4-5 பேர் சாப்பிட்றாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி குவாலிட்டியாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அது கூட 2 வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, கொஞ்சமாக நெல்லிக்காய் சைஸில் புளி கரைச்சி வச்சுக்கணும். அவ்வளோதான். எண்ணெய் வச்சோமா, கடுகு போட்டு ஜீரகம் போட்டுட்டு நம்ம அரிசி வச்ச விழுதை ஊற்றிட்டு புளி கரைச்சல் ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், அவ்வளோதான் போட்டு கொதி எடுத்து வச்சுட்டோம். சூப்பராக இருக்கும். உடம்பு வலி, சளி, இருமல், காய்ச்சல் எது இருந்தாலும் சூப்பராக வேலை செய்யும். இட்லி, தோசை, சாப்பாடுக்கு எல்லாமே. கூட ஒரு அப்பளம் பறித்து வச்சுக்கிட்டோன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.